தான் Infinix Hot 20 Play Box எப்பயும் போல கிரீன் கலர் ஸ்ட்ரக்சர்ல எழுதியிருக்காங்க. பாக்ஸ் பின் சைடு இந்த மொபைலோட ஹைலைட்டான விஷயங்களை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணனே எப்பயும் போல மொபைல் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து உங்களுக்கு சாஃப்ட் கேஸ், யூசர் கைடன், வாரண்டி புக், சிம் எஜெக்டர் டூல் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து உங்களுக்கு ஒரு 18 வாட் சார்ஜர், அடுத்து ஒரு டைப் சி கேபிள் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ பாக்ஸ்க்குள்ள அவ்வளோதான். ஸோ Infinix Hot 20 Playங்க. ஸோ ஒரு பட்ஜெட் செக்மெண்ட்ல வெறும் ஒரு 9,000 ரூபாய்க்கு 464 பேஸ் வேரியண்டோட உங்களுக்கு ஒரு 4 கலர் வேரியண்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க. கலர்ஸ் எல்லாமே பட்டை கலப்புதுன்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதோட டிசைன் ஃபேக்டர் பார்க்கும்போது பின்னாடி உங்களுக்கு 2 மேனுவல் கேமரா ப்ளஸ் உங்களுக்கு ஒரு ஃபிளாஷ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. பின்னாடி உங்களுக்கு ரியல் மவுண்ட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரை இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ பின்னாடி உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கிளிட்டரிங்கான ஒரு ஃபினிஷில் ஒரு பிளாஸ்டிக் பாடி பில்ட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃப்ரேமும் பிளாஸ்டிக் தான். முன்னாடி உங்களுக்கு எந்த ஒரு கிளாஸும் ப்ரொடக்ஷன் கொடுக்கல இங்கே இந்த மொபைலை பொறுத்தளவு. ஸோ டிசைன் எப்பயும் பார்க்குற இன்ஃபினிக்ஸ் ஃபோனை பார்த்த மாதிரி தான் இருக்கு. பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் சொல்லிக்கிட முடியாது. இருந்தாலும் பட்ஜெட் செக்மெண்ட்ல இதளவுக்கு கொண்டு வந்ததே பெரிய விஷயம்னே சொல்லிக்கலாம். ஸோ அடுத்து இந்த மொபைலோட டிஸ்பிளே சைஸ் பார்க்கும்